ஹாய் பட்டுக்குட்டி அடுப்பு மேடை மேலே ஏறி உட்காந்து என்னை கூப்பிட்டுட்டு இருக்கா. பட்டுக்கு ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்ததுன்னா அங்கே போய் ஏறி உட்காந்து தேட ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டில் பார்த்தா ஸ்நாக்ஸும் இல்லை. சரி ஓகே இருக்கிறத வச்சு ஏதாவது செஞ்சு கொடுப்போன்னு நேற்று தோசைக்கு அரைச்ச ராகி சிவப்பரிசி மாவு இருந்தது. அது கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் தேங்காயும் ஏலக்காவும் நல்லா குறைன்னு அரைச்சி போட்டிருக்கேன். அந்த புளிப்புத்தன்மையை எடுத்துரும், கொஞ்சம் கூட புளிக்காது, நல்லாயிருக்கும். அப்புறம் வெல்லம் ஆட் பண்ணிக்கிட்டு, ஆல்ரெடி அதில் உப்பு இருக்குது, பரவாயில்ல, வெல்லம் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கிட்டால் தெரியாது அவ்வளோவா. பனியாரக்கல்லில் கொஞ்சம் நிறையவே கீ ஆட் பண்ணிக்கிட்டு அந்த மாவை பனியாரமாக ஊற்றி எடுத்துட்டேன். இப்போ 2 பேருமே வந்தாச்சு. இன்னொரு ஆளும் பின்னாடி உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் பனியாரம் வெந்துருச்சு. அதை வெந்து எடுத்துகிட்டு போகிறப்ப தான் வந்தாங்க. அது வரைக்கும் கீழவே இறங்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள தூக்கிட்டு போய் விட்டாச்சு. அவங்களோட டைனிங்கை அவங்களே அரேஞ்ச் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கர ஹாப்பி பட்டுக்குட்டிக்கலாம். சரியான சூடு, ஆனாலும் அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு இருந்தா. கட்டு போதுன்னு பாயே சொல்லிட்டான். ஓகேங்க, பாய். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.